சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் நேற்று முன்தினம் இரவு முதல் தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. இதையடுத்து துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பாதிக்கப்பட்ட இடங்களை பகலிலும் நள்ளிரவிலும் ஆய்வு செய்து நிவாரணப் பணிகளை முடுக்கிவிட்டு வருகிறார். நகரின் பல தாழ்வான பகுதிகளை பார்வையிட்டதுடன் ஏரி கால்வாய்களையும் நேரில் சென்று ஆய்வு செய்து வருகிறார். சென்னை எழிலகத்தில் அமைக்கப்பட்டுள்ள மாநில அவசரகால மையத்தில் வடகிழக்கு பருவமழையினை முன்னிட்டு மேற்கொள்ளப்பட்டு வரும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து ஆய்வு செய்தார். அரசு சார்பில் 300 நிவாரண முகாம்கள், 1000 மருத்துவ முகாம்கள் தயாராக இருப்பதாக தெரிவித்தார். சென்னையில் 13,000 தன்னார்வலர்களும், தமிழகம் முழுவதும் 65,000 தன்னார்வலர்களும் மீட்பு பணிக்காக தயாராக உள்ளனர் என்றும் தெரிவித்தார். அதேபோல் 300 எண்ணிக்கையிலான நிவாரண மையங்கள், ஒவ்வொரு மையங்களையும் கிட்டத்தட்ட சராசரியாக 50லிருந்து 1000 நபர்கள் தங்கக்கூடிய அளவுக்கு இந்த ஜிசிசி சார்பாக இந்த நிவாரண மையங்கள் தயார் நிலையில் உள்ளன. இந்த நிவாரண மையங்களில் தண்ணீர், பால் பாக்கெட்டு, பிஸ்கெட்டு, உணவு, பிரெட் இதெல்லாம் தயார் நிலையில் இருக்கிறது. அதேபோல் 35 காமன் கிச்சன்ஸ் சமையலறை மையங்கள் தயார் நிலையில் இருக்கின்றது. அதேபோல் வாட்டர் ஸ்டாக்னேஷன் 300க்கும் மேற்பட்ட இடங்களில் நீர் அகற்றும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இந்த 24 மணி நேரத்தில் எங்கேயுமே மின்தடை, சென்னை முழுக்க எங்கேயுமே மின்தடை ஏற்படவில்லை என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதேபோல் கடைசி இந்த லாஸ்ட் 12 மணி நேரத்தில் சென்னை மாநகராட்சியுடைய கட்டுப்பாட்டு அறைக்கு 1500 அழைப்புகள் வந்துள்ளன. அந்த 1500 அழைப்புகளில் 600 அழைப்புகளுக்கு தீர்வு காணப்பட்டுள்ளது என்பதையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இரவு பகல் பாராமல் மீட்பு பணி செய்யும் துணை முதல்வருக்கு பாராட்டுக்கள் குவிந்து வருகின்றன. களப்பணிக்கு வந்த துணை முதல்வர் உதயநிதியின் கன்னத்தை தொட்டு மூத்த பெண்மணி ஒருவர் நன்றியோடு அன்பு காட்டிய புகைப்படம் வைரலாகி வருகிறது.